Assalamualaikum, hi friends, welcome back to my channel Vlog. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கீங்க நம்புறோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரமலானுக்கு முன்னாடி நாள் எந்த மாதிரி பரபரன்னு இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு vlog தான். ஒரு 2 days முன்னாடி என்னோட க்ளீனிங் வர்க்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். நான் இந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் ஆறேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய டிப்ஸும் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டேஸோட கம்பைனான vlog தான். ஒரு நாள் ஃபுல் vlog கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் நைட் வந்துட்டு நான் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ மீன் நல்லா வாஷ் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்து கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மீதி வந்து குழம்பு வச்சுட்டேன் நைட்டே. ஸோ மார்னிங் எழுந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கும். அடுத்த நாள் நிறைய வேலை இருக்கனால இந்த மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மார்னிங் எழுந்திரிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மொட்டை மாடிக்கு தான் போனோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஹப்பி கூப்பிட்டாங்க. ஸோ சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இன்னொரு சைட் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி சொல்லிகிட்டே இருந்தாங்க பச்சை மிளகாய் வளர்ந்துட்டே இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்போது வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் மேலே வரவே இல்லை. அவங்க தான் வந்து பார்த்துட்டு தண்ணி ஊற்றுறது எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக வந்து வளர்ந்துருந்துச்சு. மாஷால்லா பார்க்கறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து கிடச்சிருச்சு. அதாவது நான் வந்து அது ஒரு 10 நாள்லேருந்து 15 நாள் வரைக்குமே யூஸ் பண்ணுவேன். அந்தளவுக்கு வந்து எனக்கு கிடச்சிது. அப்புறமா கொஞ்சம் ஹைபிஸ்கஸும் ரோஸும் வந்து கிடச்சிருந்தது. அதுவும் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் கீழே வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு தான் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ மாவு வந்து நைட்டு அரைச்சி வச்சனால சூப்பராக வந்து பொங்கி கிடச்சிருந்துச்சு. இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டா மட்டும் போதும். சார் வந்து கொஞ்சமாக சூடு பண்ணாலே வந்துட்டு ரெடி. சூப்பராக வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே மீன் குழம்பு வைப்பேன். நைட் டைம் வச்சு வச்சுருவேன். காலையில் எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் டின்னருக்கு கூட இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாக சேர்த்தே வச்சுருவேன். ஸோ எப்போவுமே மீன் குழம்பு அடுத்த நாள் தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த குஞ்சு மத்தி வந்து ஃபஸ்ட்டு டைம் எனக்கு கிடச்சிது இங்கே. அதனால் ரொம்ப ஹாப்பி. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மீன் சின்ன மத்தி வந்துட்டு. ஸோ நாங்கள் எங்கள் சைடு வந்து குஞ்சு மத்தி அப்படின்னு சொல்லுவோம். அதான் நான் சொன்னேன். சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்ச அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹப்பி வந்துட்டு இந்த வாலில் வந்துட்டு பெயிண்ட் எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு வந்து நின்றுட்டாங்க. ஸோ அவங்க கூட வந்து நம்ம குட்டி பெயிண்டரும் வந்துட்டு பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் வந்து இன்னொரு வேலையாக இருந்தேன் கிச்சனில். என்னென்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு கேக் ஆர்டர் இருந்துச்சு, பிளாக் ஃபாரஸ்ட் கேக். ஸோ அதை வந்து இன்றைக்கே முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறனால அதையும் வந்து நான் செஞ்சிட்ருந்தேன். இது சும்மா பார்ட்டி ஆர்டர்லாம் கிடையாது. இது சும்மா வந்துட்டு சாப்பிட்றதுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ டக்குன்னு வந்து அது செஞ்சாச்சு. பிளாக் ஃபாரஸ்ட் 1 kg டக்குன்னு செஞ்சுட்டு அதையும் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா தான் என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ரூமில் இருக்கிற இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஹப்பி. ஸோ அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த அர்ஸ்லான் மட்டும் எடுக்கிறதுக்கு மனசே வரல. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். அது முடித்த அப்புறமா வந்து அப்புறமே கிச்சனுக்கு வந்தேன். கிச்சனுக்கு வந்து லைட்டாக சுடு தண்ணி வச்சுட்டு இந்த ஆயில் டிஸ்பென்சரெல்லாம் வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ மீதி இருக்கிற ஆயிலெல்லாம் வந்துட்டு ஒரு குட்டி வடச்சட்டியில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக போட்டாச்சு. ஸோ நான் எப்படி வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். கூட இந்த உப்பு ஜாடியும் வந்து கழுவிடலான்னு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் லைட்டாக சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக டிஷ்வாஷர் லிக்விடும் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த கேப்பெல்லாம் இருக்குது இல்லையா, ஆயில் டிஸ்பென்சரோட கேப், அதெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சிடலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது தண்ணி, ஏன்னா அதெல்லாம் பிளாஸ்டிக்ங்கிறனால உருகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறமா ஆயில் டிஸ்பென்சரில் கொஞ்சமாக வந்து விம் லிக்விட் போடுறேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக சூடாக இருக்கிற தண்ணியை வந்து ஊற்றிட்டு இதை நல்லா வந்து நம்ம குலுக்க போகிறோம். குலுக்கிட்டோம். கொஞ்ச நேரம் விட்டதுக்கப்புறம் நல்லா குலுக்கி எடுங்க. அப்போ தான் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் விட்டதுக்கப்புறம் நல்லா குலுக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஆயில் பாட்டில் வந்து நல்லாவே பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். ஸோ உங்ககிட்ட இதில் வந்துட்டு ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரஷ் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இதுக்குள்ளே போகிற அளவுக்கான ப்ரஷ் இல்லை. அதனால் நான் இப்படி தான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்த வேலையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி எடுக்கணும். ஸோ ஸ்க்ரீன் எல்லாமே டோரோட ஸ்க்ரீனு, விண்டோட ஸ்க்ரீன் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அதெல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்ததாக வந்து மொசல்லா வந்து தனியாக தான் துவைப்பேன் அப்படிங்கிறதுனால மொசல்லா வந்து தனியாக ஒரு நாள் வந்து துவைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக துவைச்சி எடுத்துட்டேன். அடுத்த மெயின் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அது கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. அதனால் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இனி விட்டோன்னா 1 month கண்டிப்பாக நான் க்ளீன் பண்ண மாட்டேன் நோன்பு இருக்கிறதுனால. ஸோ அதையும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லா பொருளும் ஃபஸ்ட்டு வந்து வெளியில் எடுத்துகிட்ருக்கேன் டக்குன்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் 3 நாள் இந்த எல்லா வேலையும் நான் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருந்தேன். அது எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு கம்பைலேஷனாக வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன்.
ஸோ நீங்கள் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், ஒரே நாள் இத்தனை செய்கிறேன் அப்படியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செஞ்சுட்டு இருந்தேன் 3 நாள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீப்ரிப்ரேஷனில் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா ரமலானுக்காக, அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்க்கலாம்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். அஸ்லானும் என் கூட ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கான். அதுக்கப்புறமா இந்த ட்ரே எல்லாத்தையுமே வந்து கழட்டி ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்தால் தான் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் இந்த கண்ணாடி ட்ரே எல்லாமே எடுத்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாஷிங்க்கு வந்து போட்டு வந்துட்டேன். அதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம க்ளீன் பண்ணோம். அதுக்கு வந்து லிக்விட் கொஞ்சம் எடுத்திருக்கேன், டிஷ்வாஷர் லிக்விடு, கொஞ்சம் தண்ணி, அப்புறம் பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த லிக்விட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இதில் வாஷ் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு. ஒரு ட்ரை கிளாத் எடுத்து அதை நல்லா வந்துட்டு இதில் புழிஞ்சிட்டு நினச்சிட்டு நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா அந்த அதே கிளாத்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு, வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த கரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸோட கரை எல்லாமே வந்து நல்லா டக்குன்னு வந்துடும் நமக்கு இந்த விம் லிக்விடு, பேக்கிங் சோடா எல்லாம் போட்டு வாஷ் பண்ணும்போது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து எடுத்துரும், நீட்டாகிடும் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஃப்ரீசர் வந்து நான் க்ளீன் பண்ணல, ஏன்னா ஃப்ரீசர் ஆல்ரெடி நீட்டாக க்ளீனாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் என்னோடய பாலாடை எல்லாமே அதில் இருக்குது, கலெக்ட் பண்ண பாலாடை எல்லாமே இருக்குதுங்கிறதுனால நான் இன்னும் நெய் எடுக்கலை, அதனால அதை அப்படியே வந்து விட்டுட்டேன். கீழே மட்டும் தான் நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரிட்ஜோட மேலே க்ளீன் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விடை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போது வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்த ட்ரே எல்லாத்தையுமே வந்து நான் மாற்றிட்டேன். மாட்டினதுக்கப்புறமா எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு என்னோடய எசன்ஸ் பாட்டில்ஸ் எல்லாம் தான் வந்து எடுத்து வைப்பேன். எப்போவுமே அது வந்துட்டு முதல்ல எனக்கு வைக்கணும், அந்த மாதிரி ஒரு இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரேக்கெல்லாம் வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜ் மேட் வந்து போட்டுட்ருக்கேன். இது வந்து நம்ம மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணோம்ல, அதுதான். அதுக்கப்புறமா நம்மளை ரமலானுக்காக ரெடி பண்ணி எடுத்த ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து உள்ளே வச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பைசஸ்ஸு, அப்புறம் என்னோடய பேக்கிங் ஐட்டம்ஸ்க்கு தேவையான கொக்கோ பவுடரு அதெல்லாம் வந்து இருக்குது, குங்குமப்பூ அதெல்லாம் வந்துட்டு ஒரு ட்ரேயில் போட்டு அந்த ட்ரே வந்து இங்கே வச்சிட போகிறேன். ஏன்னா இதை நான் சைடில் வைக்கிறனால எனக்கு சைடில் இடம் பத்தவே மாட்டேங்குது. நம்மளோட ஃப்ரிட்ஜ் அந்தளவுக்கு பெரிய ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது, சின்ன ஃப்ரிட்ஜ் தான். அதனால் இடம் இல்லை அப்படிங்கிறனால இந்த மாதிரி போட்டு உள்ளே வச்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். முட்டை இன்னும் வாங்கலை, அதனால நான் அந்த இடத்தையும் வந்து நட்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா என்னோடய டொமேட்டோ பாஸ்கெட்டும் வச்சுட்டேன். அப்புறமா நம்ம ரெடி பண்ண பேசன் பவுடர் இருக்கு இல்லையா, அந்த பஜ்ஜி மாவு, அதுவும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அந்த டப்பாலாம் வந்து மேலேயே வச்சுருக்கேன். பதாம் மில்க் பவுடரும் வந்துட்டு கீழே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பால், இந்த பால் வந்து ரெடியாக இருந்துச்சு, அதுவும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா லெஃப்ட் ஓவர் கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்துட்டு ஓரளவுக்கு நீட் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜ் நீட் ஆயிடுச்சுன்றப்பவே எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருந்தது, உடனே நம்ம க்ளீன் பண்ணிட்டு பார்க்கும்போது அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். அன்றைக்கி ஈவினிங் வந்து ஹப்பிட்ட வந்து கொஞ்சம் பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேருந்து. அதே மாதிரி அவங்களும் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க, நானும் வந்து கொஞ்சம் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அது எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா புட்டு பொடி இருக்குல்ல அது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ரைஸ் ஃப்ளவரு, அதுக்கப்புறம் பேசன் ஒரு பேக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பேக்கெட் கூட மைதா வந்து வாங்கியிருக்கேன், மைதா தேவைப்படும் அப்படிங்கிறனால வாங்கியிருக்கேன். அப்புறம் டேட்ஸ் பேக்கெட்டு, ஆல்ரெடி நம்ம ஒரு சின்ன பர்ச்சேஸ் பண்ணது வந்து நான் போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து 2வது பர்ச்சேஸ். ஸோ இதுதான் என்னோடய க்ராசரி பர்ச்சேஸ், அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடும். ஸோ இதுக்கு மேலே ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எதாவது தேவைன்னா அப்பப்போ நான் வாங்குற மாதிரி தான் வந்து இது பண்ணியிருக்கேன், எல்லாம் டோட்டலாக வந்து வாங்கி டம்ப் பண்ணல. அடுத்து கொஞ்சமாக சேமியா வாங்கியிருக்கேன், அப்புறம் பிஸ்தாஷியோ, அப்புறம் வால்நட்ஸு, அப்புறம் பாதாம் இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன், ஒரு பேக் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா ரவை மெயினாக தேவைப்படும் எனக்கு, ஸோ அதுவும் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா 2 பேக்கெட்டில் வந்து ப்ரௌன் சுகர் வாங்கியிருக்கேன், ப்ரௌன் சுகரும் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், அதுவும் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா நன்னாரி சர்பத் ரொம்ப ரொம்ப தேவை, ஜூஸ் எல்லாம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும், நம்ம இந்த நோம்பு டைமில் குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் வந்து வாங்கியிருக்கேன். இதுதான் க்ராசரி பர்ச்சேஸ். அது கூட வந்து வெஜிடபிள்ஸும் வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வெஜிடபிள்ஸில் வந்துட்டு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கேன். இந்த வாரத்துக்கு அப்படின்னு இல்லை, எனக்கு தீர்ற வரைக்கும் நான் அதை யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் திருப்பி போய் மார்க்கெட் போய் வாங்கிட்டு வந்துடுவோம், அந்த மாதிரி தான். ஸோ ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் வந்து ஒட்டுக்காக வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதையும் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் எல்லாமே வந்து இப்போது ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. ஸோ அதையும் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பேஸ்கெட்டில் வந்து வெஜிடபிள் பேஸ்கெட்டில் வந்துட்டு கீழே வந்து டிஷ்யூ பேப்பரை வந்து லைன் அப் பண்ணிவிட்டு நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாம் நார்மலாக வந்து நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். எந்த பேக்கெல்லாம் போட்டு நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். இப்படி தான் நான் வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணுவேன். சீக்கிரம் தீர்த்துருவேன். அதனால் ரொம்ப நாள் எல்லாம் வைக்க மாட்டேன். ஒரு 4-5 நாள் தான், ஒரு வாரம் கூட ஆகாது. சீக்கிரம் வந்து தீர்த்துருவேன். சொரக்காய் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சொரக்காய் எப்போவுமே என்னோடய காய்கறி லிஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் பிடிச்ச ஒரு காய் அது. ஸோ அதுவும் வச்சு உள்ளே வச்ச அப்புறமா ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்கு. இப்போது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கேரட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ கேரட்டும் நிறைய ரெசிபியில் தேவைப்படும் இஃப்தார் டைமில். அதனால அது கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதையும் வந்து கட் பண்ணி மேலே கீழேயும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா கேரட் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், எதுவுமே ஆகாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அதுவும் வந்து லாக் பண்ணிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அடுத்த ஃப்ரூட்ஸ் வந்து நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஃப்ரிட்ஜில் இடமும் இருக்காது ஒன்று. இன்னொன்று எப்போவுமே ஸ்டோர் பண்ணவும் மாட்டேன். இடம் இருந்தாலுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் வைக்க மாட்டேன். எல்லாமே வெளியிலே வச்சுருவேன். ஸோ அப்போ தான் வந்து பார்க்குற டைமில் போய் எடுத்து சாப்பிட்றதுக்கு தோணும். அவங்களுமே யாராவது கேட்டாங்கன்னா எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அஸ்லான் வந்து எல்லாம் எடுத்து வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கான். இந்த வாட்டர் மெலன் மட்டும் தூக்க முடியல. அவன் பாருங்கள் அதை வச்சு எவ்வளோ விளாட்டு காட்டுவான்ட்டு. நிஜமாக அவன் தூக்க தான் ட்ரை பண்ணான். ஆனால் அது பார்த்திங்கன்னா உருண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்துட்டான். அவனுக்கும் 2-3 நாளாக வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதனாலே வேலை வந்து ரொம்ப தள்ளி போயிடுச்சு. இந்த வீடியோ இல்லாட்டி முன்னாடியே நான் அப்லோட் பண்ண வேண்டிய வீடியோ தான். ஸோ அவனுக்கும் உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி மாறி இருந்தனால தான் வந்து வீடியோ இந்தளவுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ தான் உடம்பு சரியில்லை என்ன இருந்தாலும் ரமலான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வேலை சடச்சடா நடந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எல்லாருமே அதே மாதிரி தான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷம் ரமலான் வந்து ரொம்ப ஹாப்பியாக எல்லாத்துக்கும் போகணும்னு நான் வந்துட்டு துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் உங்களோட துவாவில் எங்கள் ஃபேமிலியை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ பூண்டு நிறைய உரிச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் முன்னாடி கிளிப்பிங்கில் போயிருக்கோம். ஸோ பூண்டு நிறைய உரிச்சு எடுத்துட்டேன். அப்புறம் கொத்தமல்லியும் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக ஃப்ரிட்ஜு மேலேயும் வந்துட்டு நீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தான் கிச்சன் வந்தேன். கிச்சனில் வந்து டீப் க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் அவ்வளோவா இல்லை. ஏன்னா அப்பப்போ நான் க்ளீன் பண்ணிட்டே இருக்கேன், மேக் ஓவர் பண்ணிகிட்டே இருக்கறதுனால கிச்சன் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ நான் வந்து லைட்டாக வந்து அதெல்லாம் வைப் அப் பண்ணிவிட்டு நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். சில பொருள் மட்டும் கழுவி எடுக்கிற மாதிரியான ஐட்டம்ஸில் மட்டும் எடுத்து இந்த சைடு வச்சுட்டேன். முன்னாடியே ஆயில் டிஸ்பென்செல்லாம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். கவுண்டர் டாப்பை வந்து ஃபஸ்ட்டு ஒரு இது இருக்குல்ல டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி விட்டுறலாம். ஏதாவது டஸ்ட் இருந்தால் அதெல்லாம் வந்து வந்துடும். தொடச்சி விட்ட அப்புறமா ஒன்றும் வந்துட்டு ஏதாவது ஒரு லிக்விட் உங்கள்கிட்ட இருந்தால் அதை போட்டு க்ளீன் பண்ணுங்கள். இல்லைனா பேக்கிங் சோடா லெமனும் வந்துட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அதில் லைட்டாக தெளிச்சுட்டு க்ளீன் பண்ணால் போதும். நான் வந்து காலின்றதுனால அதை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நான் வந்துட்டு அதை நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டேன். இந்த சைடில் இருக்கிற பொருளால் தூக்கி இந்த சைடு வச்சுருந்தேன். இந்த ஃபோர்க்கு இதெல்லாம் வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு வாஷ் பண்ணணுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நல்லா தொடச்சி தான் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நீட்டாக தான் இருந்துச்சு, அந்தளவுக்கு ஸ்பாயில் ஆகலை. அதனால் தொடச்சி மட்டும் எடுத்துட்டேன். இந்த சைடு க்ளீன் பண்ணும்போது இந்த சைடு இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து லெஃப்ட் சைடில் வந்து வச்சுட்டேன். அந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணிட்டுருந்தேன். ஸோ இதில் இருக்கிற தூசியெல்லாம் வந்து இருக்குல்ல, அதெல்லாம் வந்து லைட்டாக தொடச்சி மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த ஸ்டாண்டையும் வந்து நல்லாவே வைப் பண்ணி எடுத்துட்டேன். எல்லா பொருளுமே வந்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் இந்த சைட் க்ளீன் பண்ணேன். இந்த சைட் நான் க்ளீன் பண்ணலை. ஏன்னா எப்படியுமே நம்ம இந்த சைட் குக் பண்ணுவோம், இடையில க்ளீன் பண்ணிட்டே தான் இருப்போம். அதனால இந்த சைடு வந்துட்டு எப்பவும் போல் நார்மலாக மட்டும்தான் க்ளீன் பண்ணேன். இங்கே மட்டும்தான் நான் ஃபுல்லாகவே வந்து வைப் பண்ணி எடுத்து காலின்லாம் போட்டு நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அழுக்கு வந்திருக்குன்ட்டு. அதை காலினும் போட்டு நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாகிடும் அந்த இடம் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்த இடத்துல வந்து எல்லாம் போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த செராமிக் ஐட்டம்ஸ் மட்டும் லைட்டாக வந்துட்டு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீனாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணி எடுக்கும்போது. அதுக்கப்புறமா நம்ம இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையுமே லைட்டாக வைப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மேலே லைட்டாக ஆயில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கிச்சனுக்குள்ளே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறனால அதை மட்டும் லைட்டாக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஆயில்னஸும் வந்து இருக்காது. ஸோ அதையும் வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இந்த உடன் ஸ்டாண்டு போட்டதுக்கப்புறமா அதில் டிஷ்யூ பேப்பர் லைன் பண்ணிவிட்டு ஆயிலெல்லாம் வந்து ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
உப்பு ஜாடிலையும் வந்து உப்பு ஃபில் பண்ணியாச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்த அப்புறமா கொண்டு போய் மாடியில் நல்லா காய வச்சுருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து லைட்டான வெயில் தான் இங்கே அடிச்சிட்ருக்கு. அதில் வந்து காஞ்சிது. அதுக்கப்புறமா தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாம் வந்துட்டு ஃபில் பண்ணுறேன். எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக இந்த ஸ்பைஸ் பாக்ஸ் வந்து நம்ம வாங்கியிருந்தோம் இல்லையா, ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் பாக்ஸு, அதில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நட்ஸும் பிஸ்தாலாம் தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா டெசர்ட் எதாவது பண்ணுறோம்னா டக்குன்னு எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நவுகுத்து போகுதா என்னங்கிறத பார்த்துட்டு ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கேன். எப்படி வால்நட்ஸ் எனக்கு சீக்கிரமாகவே தீந்துடும், அதனால வால்நட்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். பிஸ்தா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இதை ஒரு இடத்துல எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு இதில் வந்துட்டு பேரிச்சம்பழமும் வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ அடுத்த வேலையாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ கிச்சன் க்ளீன் பண்ணதும் இன்னொரு பெரிய வேலையும் வந்து முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வேலை முடிஞ்சதுமே ரொம்ப அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான். இது முடிச்ச அடுத்த கையோட வந்துட்டு ஸ்க்ரீன் எல்லாம் துவைச்சி வந்துருச்சு. நான் புது ஸ்க்ரீன் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்க்ரீன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரூமுக்குமே வந்துட்டு கதவுக்கு அந்த ஸ்க்ரீன் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ பெரிய மேக்கோவர்லாம் கிடையாது, குட்டி குட்டி மேக்கோவர் தான். நாங்கள் வந்து எப்போவுமே இந்த கோட்ரஸ் வந்ததுலேருந்து சின்னதாக ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறிட்டு தான் இருக்கோம். நம்ம எவ்வளோ நாள் இருக்க போகிறோம் அதெல்லாம் நமக்கு தெரிய போகிறது கிடையாது. ஆனால் நம்ம இருக்கிற இடத்த நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து சின்ன சேஞ்சஸ் எல்லாம் வந்து நான் மாற்றிட்டுருக்கேன். இந்த ஸ்டிக்கரும் வந்து நான் போட்டிருந்தேன். 127 ருபீஸ்க்கு எனக்கு கிடச்சிது. நல்லா இருந்துச்சு ஸ்டிக்கர் பார்க்குறக்கு, அதனால இது வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னோடய அந்த வாஷ் மிஷின் ஏரியா வந்து லைட்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரை வந்துட்டு போட்டிருந்தேன். அந்த ஸ்டிக்கர் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து பேஸ்ட்டும் பண்ணிட்டேன். ஸோ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஓட்டலாங்கிற ஐடியாவில் இருந்தேன். பட் அந்த ஸ்டிக்கர் அந்தளவுக்கு தான் இருந்துச்சு, பத்தலை, கொஞ்சோண்டு தான் பேலன்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து அமேசானில் வாங்கியிருந்தோம்ல, இந்த வேல் ஹேங்கிங்கும் வந்துட்டு மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் நான் வந்துட்டு அந்த ஸ்க்ரீன் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். இதுவும் லைட்டாக அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வர மாதிரி இருக்குது, அந்த ஸ்க்ரீனும் லைட்டாக ஃப்ளவர்ஸ் எல்லாம் வர மாதிரி. ஸோ ரெண்டுமே ஒட்டுக்கா ஹேங் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வாங்கினேன். அதே மாதிரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த காம்பினேஷன். இப்போ வந்து நம்மளோட முன்னாடி ஹாலும் வந்து ஃபுல்லாகவே நீட்டாகிருச்சு. பார்த்திங்கன்னா நாங்கள் ரமலானுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன சேஞ்சஸ் எல்லாம் செஞ்சு ரெடி ஆகிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ரமலான் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியான ஒரு ரமலான் நோம்பாக வந்து இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷமாக எல்லா நோம்பும் வந்து வைங்க, எல்லாத்துக்குமாகவும் துவா செய்யுங்க. நானும் வந்து எல்லாத்துக்காகவும் துவா செஞ்சுக்கிறேன். அண்ட் வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சின்ன லைக் கொடுங்க இந்த வீடியோவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை வந்து எனக்கு கொடுங்க. அண்ட் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்கள் எல்லாத்தையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். அண்டில் தென் டேக் கேர், பாய், தேங்க்யூ, அஸ்ஸலாமு அலைக்கும்.